ஹாய் காய்ஸ், நம்ம வீட்டில் ரொம்ப நாளாக ஒரு பெண்டிங் ஒர்க். இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் மாட்டாமே நான் வீடு முடிச்சிட்டேன். எங்களுடைய பழைய வீட்டில் சிஜி ஃபேன் ஒன்று இருந்தது. அந்த பிராண்டு எங்கே கிடைக்குன்னு தேடி பிடிச்சி ஒரு டீலர்கிட்ட சிஜி எக்ஸாஸ்ட் ஃபேன் ஒரு 9 இன்ச் ஃபேன் ஒன்று வாங்கினேன். அதனுடைய அன்பாக்சிங் வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ப்ராடக்ட் பேர் சிஜி மேக்ஸ் ஏர் 9 இன்ச் ஃபேன் நான் வாங்கியிருக்கேன். 2 இயர்ஸ் வாரண்ட்டி. பாருங்கள், இதனுடைய அன்பாக்சிங் இப்போ நம்ம பார்க்கலாம். இன்னும் அப்படின்னா மோட்டர் எதுவும் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஷேடட் போல் டைப்பு மோட்ரு போல். இங்கே வந்து கெப்பாசிட்டர் இல்லாததுனால ஃபேன் எல்லாம் சுற்றி பார்க்குறப்ப ரொம்ப ஸ்மூத்தாக தான் இருந்தது. எதுவும் சவுண்டு நாய்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. மோட்டர் பாடி வந்து மெட்டல், அப்புறம் பிளேடும் வந்து மெட்டல் தான். ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த ஜாலி வந்து பிளாஸ்டிக் போல். ஜஸ்ட் செக் பண்ணி பார்த்தோம், ஏர் ஃப்ளோலாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு வீடியோ நான் போடுறேன். பாய்.